வந்து crispy chili baby corn தான் நம்ம பார்க்க போறோம். And இங்க வந்து இவங்க green flag கொடுத்திருக்காங்க ஏன்னா இது வெஜிடேரியன்றதுனால. So பயங்கரமா குக் ஆயிருக்கு. இது வந்து குருமிளகு லாலிபாப். இது வந்து ட்ரெடிஷ்னல் கேரளா டிஷ். ஸோ ஹோல் பிளாக் பெப்பரில் பண்ணியிருக்காங்க. இது ரெட் ஃபிளாக் இருக்கு ஏன்னா இது வந்து சிக்கன்றதுனால, ஐ மீன் நான்வெஜ்ன்றதுனால. சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் பன்னீர் குருமிளகு ஃப்ரை கூட ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே சேம் டேஸ்ட் தான் வரும், ஏன்னா ஸ்பைஸியாக இருக்கும் ரெண்டுமே. பெப்பரோட இது வந்து பயங்கர தூக்கலாக இருக்கு. ஆக்சுவலாக நம்ம மின்ஸ் பண்ணியிருக்காங்க. வெரி நைஸ். கொடுத்துருக்காங்க பிகாஸ் இட் இஸ் தவா ஃபிஷ் ஃப்ரை. இதையும் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து போன்லெஸ், ஸோ முள்ளே இருக்காது. ஜாலியாக எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். செம்ம ஸ்பைஸியாக இருக்கும். இவ்வளோ காரமாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது இல்லை அவங்களுக்கு. செம்ம சாஃப்டாகவும் இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் சவுத் இந்தியன் கான்டினென்டல் அவங்கக்கிட்ட ஜாப்பனீஸ் வெரைட்டிஸும் இருக்குது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ராமன் பவுல். இட்ஸ் வெஜிடேரியன், க்ரீன் ஃப்ளாக் இருக்குது. க்ரீமி சூப்பாக இருக்குது. இட்ஸ் ஆக்சுவலி சூப். ஸோ அதில் வந்து அவங்க நூடுலும் போட்டு தராங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கொரியன் ஃபேனாக இருந்தால் கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.